பிரிய உயிர் நதிராவுக்கு லெனின் எழுதுகிறேன். யார் எழுதினாலும், எப்போது எழுதினாலும், எதில் எழுதப்பட்டாலும் காதலை சொல்லும் வார்த்தைகள் மட்டுமே காலகாலமாய் ஜீவித்திருக்கின்றன. நீ பூக்களை நேசிப்பவள், நான் வண்ணத்து பூச்சிகளிடம் அன்பு செய்பவன். உன் கைகளில் பூக்களின் வாசம், என் கைகளில் மகரந்த வண்ணங்கள். இருவரும் நட்பண்ணும் அற்புதத்தால் கைகுலுக்கிக் கொண்டோம். காலம் புதியதொரு அர்த்தத்தை எழுதிவிட்டது. உனது எண்ணம் காதலாய் மாறியிருப்பது உன் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது நதிரா. ஒவ்வொரு நொடியும் இதை கொண்டாடுவோம். காற்றும் காதலும் கதவை தட்டி அனுமதி பெற்று உள்ளே வருவதில்லை. இதை இயற்கை எண்ணியது. இனம், மொழி, மதம் கடந்து அனைவரது நெஞ்சிலும் பச்சை குத்தி செல்கிறது காதல். சூரியன், நிலவு எல்லாவற்றையும் விட இவ்வுலகிற்கு காதலே ஒளியூட்டியிருக்கிறது. என் தலைக்கு மேல் கூட்டமாய் கடந்து செல்லும் பறவைகளின் சிறகசைப்பில் எழும் ஒளி இசைபோல் துல்லியமாய் என் காதுகளை எட்டுகிறது. உறங்காத நள்ளிரவுகளில் என் இதயம் இசைப்பதை நானே கேட்கிறேன். உயிரின் ஒவ்வொரு அணுவிலும் பிரளயத்தை உருவாக்கிவிட்ட காதலின் சக்தியை நான் எப்படி சொல்ல? சந்தோஷமாயிருக்கிறது நதிரா. அழகு எனும் சொல்லின் ஒட்டுமொத்த அர்த்தமும் நீதான் நதிரா. உன் உள்ளம் குள்ளை அழகு, உன் இலக்கிய பேச்சு எல்லையில்லா அழகு, மொத்தத்தில் நீ தமிழின் அழகு. இந்த இனிய கடிதம் எழுதும் அதே வேளையில் என் கண்களுக்குள்ளே நின்று கொண்டிருக்கும் உன் அழகு முகம் காண என் இதயம் அழைகிறது. எத்தனையோ மைல்களுக்கு அப்பால் இருக்கும் உன்னை என்று காண்பேன் என்ற கேள்வி என்னை தினந்தினம் கொள்வதை நீ ரசித்துக் கொண்டுதான் இருக்கிறாய் என் அன்பான ராட்சசியே. பிரியமுடன், லெனின்.